கோலப்பாட்டெழுதி கொட்டிடுவாள் கொள்ளை அன்பை தாலாட்டு தேன் தமிழால் தன் நெஞ்சு தான் குலைத்து தந்திடுவாள் தன் அன்பை நொந்து எனை நூற்றாள் நோன்பிருப்பாள் நோய் கண்டாள் அந்த அன்னை அவள் அருகிருப்பாள் ஆக்கிடும் கவி அவளாசியாலே விடிவெள்ளி ஓடிவர விண்ணுடுத்த இரவு போர்வை ஒன்று முடிவென்று முந்திய ஆண்டுக்கு முத்தாப்பாய் ஒதுங்கிவிட மேக பிறகிழிய பொற்கதிர் கண்டு பொங்கலிட்டு பூரிக்க பெற்றவரும் மற்றவரும் பேசி மகிழ்ந்திருக்க முற்றிய கனியோடு முத்தமிழ் கலையோடு முற்றத்தில் கோலம் சிரித்து கிடக்க செந்தமிழின் சிறப்பெல்லாம் சேர்ந்திருக்க சின்னம் சிறுசுகள் சீன வடிகொடுத்த வந்த விருந்தை வரவேற்க வளை கொஞ்சம் கரமெல்லாம் முந்த சந்தன பொட்டு அதை சரியாக இட்டு சரிகைப்பட்டு அதை வலுவாத கட்டு நந்த மனத்தில் மல்லிகை மொட்டு நங்கை அவள் பின்னலை அது தொட்டு பூவாளத்தில் புன்னகை மெட்டு பூவை அவள் புதுக்குரலில் சிட்டு காளையவன் கண்பட்டு குமரியவள் குங்குமத்தட்டு தெருவெல்லாம் கூத்தாடும் திண்ணியெல்லாம் பண்பாடும் அம்மியிலே குளவி கல் மோதும் உலக்கைகள் ஒத்தூதும் அடுப்பிலே கத்தரி பொரிந்து கத்தும் நெத்தலி குழம்பு கூப்பிடும் தலைவாழை இலைவிரியும் தயிர்வாடை அதில் வீசும் சமையல் எல்லாம் சங்கீதம் சபையெல்லாம் சந்தோஷம் பொன்னள்ளி வீசும் பௌர்ணமி நிலவிலே பொக்கவாய் பொன்னம்மா வெடிவெட்டை சூழ்ந்திருக்க பக்குவமாய் பழங்கதைகள் பகன்றிடுவாள் பேத்தியவள் பனங்கிழங்கின் நாளெடுப்பாள் பூட்டியவள் பாக்குரலில் இடித்தெடுப்பாள் பொக்கை வாயதை பொச்சடிக்கும் படிவட்டை மனம் புல்லரிக்கும் புத்தாண்டின் ஒரு பொழுது புன்னகையாய் பொலியும் மாந்தோப்பில் வௌவால் தாளமிடும் தென்னங்கீட்டில் தென்றல் உறவாடி மெட்டமைக்கும் வடலிகளில் வண்டு வந்து சிந்து பாடும் பனை உச்சி தலையாட்டி மெய் மறந்து ரசிக்கும் காத்தானின் கூத்தும் நல்ல களி ஆட்டமும் ஒரு இரவை புதுமலராய் சந்திக்கும் விசிலடிக்கும் விடலையொன்று ஒற்றை திருக்க வண்டி ஒன்றை கல்லொழுங்கியெல்லாம் சதங்கை குலுங்க ஓட்டும் கும்பலாய் குடும்பம் ஒன்று குந்தி இருக்கும் நெருங்கியதில் கோடி உடுத்து கோயில்கள் சிரிக்கும் புத்தாண்டின் ஒரு பொழுது புன்னகையாய் பொலியும் 10 ஆண்டுக்கு முன்னே புத்தாண்டு இப்படித்தான் இனிக்கும் இரவை கிழித்து உயிரை குடிக்க வரும் செல்கள் நெஞ்சினிலே நினைவின் நெருஞ்சி முட்களாய் தைக்கும் தொட்டழிக்க முடியாத நெருப்பின் வடுக்கள் அவை பொட்டெழிந்த ஈழப் பெண்ணொருத்தி இதயம் காய்ந்து நிற்கிறாள் பொங்கலுக்கு பூவடுக்கும் பூவையவள் பொட்டிழந்து பூவிழந்து போனாள் கரும்புக்கு கடன் கொடுக்கும் இனியவள் இன்று வேம்புக்கு விலையாகி போனாள் காற்றை கருங்கூந்தல் ஒத்தடம் கொடுக்கும் அவள் கண்ணிரண்டும் வேல்களுக்கு கூர் கொடுக்கும் இந்த ஈழப் பெண்ணொருத்தி இதயம் காய்ந்து நிற்கிறாள் இவள் குங்குமத்தை குண்டுகள் தின்றனவோ யாழ் வீடு ஒவ்வொன்றும் ஓலமிட்டாள் இவள் ஓலம் யார் கேட்பார் முற்றமெல்லாம் மயானமானால் தாட்டுவிட்ட தமிழ் நெஞ்சு பொங்கலுக்கு நெருப்பிட்டால் வேகாதோ வட்டிலே செல்வம் விழுந்து குருத்து கருகியதனால் தோரணம் தேடி நீதிரிந்தால் பெண்ணைதான் திட்டாதோ அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு குரல் கொடுத்த தமிழா குணம் கடல் சரியா கல் பேசும் கல் உளி கொஞ்சி கல் மனம் கரையும் தமிழா குரல்கள் புத்தரையெல்லாம் குண்டு கிழித்து புண்ணாகி போனதனால் பொங்கலுக்கு பால் கேட்டால் பசு பேசாதோ கற்பை காவல் நாய் மேய்ந்த பெண் பெய்யும் கண்ணீர் வெந்நீர் ஆகாதோ பன்னீர் பட்டால் உன் செந்நீர் துடிக்காதோ குண்டுகள் தான் பொங்கலுக்கு பயர்களோ
வீட்டு நாய்களே விருந்துண்ண மறுக்கின்ற பொழுது நாட்டு மனிதர்கள் நாம் கூரைக்கு தீ வைத்து குரல் படிக்கலாமோ? நமக்கொரு நாடும் நாளைக்கொரு விடியலும் புத்தாண்டை கொண்டு வரும். புத்தாடை புனே ஒரு திருநாள் தேடி வரும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், கனிவான குரல் எடுப்போம், கள்ள பகை மறப்போம், பணிவான குணம் கொள்வோம், பண்பான குலமாவோம். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்ததுவே. ஈழத்து மண்ணுக்கு இனிய நட்பாட்டெடுப்போம், கடல் வந்து முத்தமிடும் கன்னி தமிழ் மண்ணை போர் புகை சூழ்ந்த பொல்லாத இருள் போக வரம் கேட்போம். மண்ணின் மழலைகள் மாலைகள் மாட்டி வண்ணத் தேரொன்றில் வருகின்ற சுந்தரியை சின்னஞ்சிறுசுகள் சிரிப்பில் சுதி சேர்த்து துதிபாடி வரவேற்க வழிபார்ப்போம். அப்போது பசு வந்து பானைக்குள் பால்வொழியும், முற்றத்து மண்ணும் முத்தமிழால் வாழ்த்தும், தென்னை தேடி வந்து தோரணமாய் ஆடும். பார்த்திருக்கும் தென்னை பச்சரிசி கொண்டு வரும், வேப்ப மரங்கே வெண்தூவி விடும், மாபலா வாழை கனிச்சுவையை காற்றங்கே காவி வரும். இளைய நம் நாடு புத்தாண்டில் இனிக்கும் ஒரு காலம் வரும். இதை எடுத்த பகை இனி இல்லாது போகும். 8 கோடி தமிழ் நெஞ்சும் விண்ணட்ட விண்ணப்பம் செய்தால் தேவனின் திருவாசல் திறக்காதோ? கேளுங்கள் கொடுக்கப்படும். தாயின் வயிறொன்று நோய் கண்டு துடிக்கும் போது, சுமை தாங்கி தவிக்கும் போது, ஆக்கிய மண்ணை காடாக்கிய கதை கேட்கும் போது கண்ணின் நீரதனை யாருக்கையா விட்டீர்? நம் அன்னையர் தாலாட்டில் நிலவு தடுமாறி முகிலோடு மோதும். அவள் அன்பு குளியலை தென்றல் தீண்டி பசியாறும். சொந்த மண்ணில் சோக கீதம், இந்த மண்ணில் நமக்கென்ன கொண்டாட்டம். வாடி சோறுகின்ற வங்க தொடுகடலின் ஓங்கார தமிழின் ஒப்பற்ற பிள்ளைகளை கவியால் நலமாக கண்ணீர் கவியால் ஆண்டவனுக்கு தூதுவிட புத்தாண்டு கதிரொன்று முற்றத்தில் சமாதானத்தின் கோலங்களை பொறித்திடக் கூடி வந்தோம். புத்தாண்டு புன்னகையாய் பொலியும், பொங்கு தமிழ் ஒரு ஓங்கு புகழ் காணும். வணக்கம். இந்த கவிதை 2000 ஆண்டு எழுதப்பட்டது. ஆகவே அந்த காலத்துக்குரிய சமூக பின்னணிகள் இங்கே இணைக்கப்பட்டிருக்கின்றன, பேசப்பட்டிருக்கின்றன. வணக்கம், நன்றி, வாழ்க தமிழ்.